Hi sweet cards, எல்லாருக்கும் வணக்கம். So நான் ஆல்ரெடி பார்ட்டிசிபேட் பண்ணிட்டேன். மெரகோ பன்னீர்ல இருந்து நம்ம ஸ்கிரீன்ஷாட் காம்படிஷன்ல பார்ட்டிசிபேட் பண்றோம். So அதுக்கு வந்து நமக்கு வந்து மெரகோ பன்னீர் வந்து gift அனுப்பியிருக்காங்க. So அந்த giftல என்ன அனுப்பியிருக்காங்கன்றத இப்போ நம்ம அன்பாக்சிங்ல பார்க்கலாம். கமான். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா டெய்லி ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் இந்தியா லிமிடெட். ஸோ அவங்க கம்பெனிலேருந்து தான் நமக்கு அனுப்பியிருக்காங்க. ஸோ இதான் நம்ம அட்ரஸ்ஸு. வாங்க இப்போ அன்பாக்சிங் பண்ணிடலாம். சரி வாங்க நமக்கு அனுப்பின கிஃப்ட்டை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம்.